டிராக்டர்டெக் சேனல் சார்பாக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். விற்பனையில் ஸ்வராஜ் டிராக்டர் மற்றும் 5 கலப்பை மற்றும் 9 கலப்பை இது மூணுமே செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. இதனோட முழு விவரங்கள் பற்றி தாங்க இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நம்மளோட டிராக்டர்டெக் சேனலில் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே இந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கங்க. அப்போ தான் நம்ம புதிய இந்த வீடியோஸ் போட்டாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸ்வராஜ் டிராக்டர் 5 கலப்பை 9 கலப்பை இது மூணுமே செட்டாக விற்பனைக்கு வந்திருக்குங்க. முதல்ல டிராக்டரோட விவரங்கள் பற்றி பார்ப்போம். டிராக்டர் வந்து ஸ்வராஜில் 744 XT மாடல் டிராக்டருங்க. இந்த வண்டியோட மாடல்னு பார்த்தீங்கன்னா 2021 மாடல், 2022 ரெஜிஸ்ட்ரேஷன் ஆன வண்டி. டோட்டலாக வண்டி வந்து எவ்வளோ மணி நேரம் வந்து ஓடி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா 50 மணி நேரத்துக்கு குறைவாகத்தான் ஓடி இருக்கிறதா வந்து ஓனர் தரப்புலேருந்து பார்த்தீங்கன்னா சொல்லியிருக்காங்க. ரொம்பவே குறைவான பயன்பாட்டுக்கு பயன்படுத்தின வண்டி தான். இந்த வண்டியோட பிரேக் டைப்னு பார்த்தீங்கன்னா ஆயில் பிரேக் ஆப்ஷன் வந்து வந்துருங்க. ஸ்டேரிங் டைப்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங் ஆப்ஷனோட வர வண்டி தான். ரிவர்ஸ் பிடி ஆப்ஷனோட வர வண்டி தாங்க. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து டாப் அவைலபிளாக இருக்குது, ஃப்ரண்ட் பம்பர் வந்து அவைலபிளாக இருக்குது, பின்னாடி ட்ரெய்லர் மாட்டுறதுக்கான பெட்டுக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. வண்டியோட எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃபுல் ஃபிட்டிங்ஸோட அவைலபிளாக இருக்கிற வண்டி தாங்க. வண்டியோட பேப்பர்ஸ்னு பார்க்க போகும்போது புக்ஸ் அண்ட் இன்சூரன்ஸ் எல்லாமே கரண்ட்டில் தாங்க இருக்குது. வண்டியோட டயர் கண்டிஷன் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட் அண்ட் ரியர் போத் டயர் பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 80 to 90% வந்துருக்குங்க. ஒரிஜினல் டயர் தான், தெளிவான கண்டிஷனில் உள்ள டயர்ஸ் தாங்க. இந்த வண்டி கூடவே பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு 5 கலப்பை மற்றும் 9 கலப்பை ரெண்டுமே சேர்த்து வந்து கொடுத்தாங்க. இந்த 2 கலப்பையுமே பார்த்திங்கன்னா வண்டி கூட போட்டது தாங்க, வண்டி எடுத்து அப்போ போட்டது தான். ரெண்டுமே பார்த்திங்கன்னா ஷோரூம் கண்டிஷனில் உள்ளது தாங்க. கலப்பை அண்டு 5 கலப்பை 9 கலப்பை ரெண்டுமே பார்த்துக்கிட்டிங்கன்னா இது எல்லாமே செட்டாக ஓனர் தரப்புலேருந்து என்ன விலை வந்து கேட்குறாங்கன்னா 6,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. 6,50,000 ரூபாய் வந்து கேட்குறாங்க. விலை நேரில் பார்த்து பேசல சற்று அனுசரித்து குறைத்துக்கலான்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்வராஜ் 744 XT டிராக்டர் மற்றும் 5 கலப்பை மற்றும் 9 கலப்பை இது எல்லாமே இருக்கிற இடம்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் புளியம்பட்டியில் தாங்க இருக்குது. ஓனரோட கான்டாக்ட் நம்பர் மற்றும் அட்ரஸ் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குங்க. ஸ்வராஜ் 744 XT மாடல் டிராக்டர் மற்றும் 5 கலப்பை மற்றும் 9 கலப்பை எல்லாம் செட்டாக தேவைப்படும் நண்பர்கள் ஓனருக்கு கால் பண்ணி கேட்டுட்டு நீங்கள் நேரில் போய் பார்த்துட்டு எடுத்துக்கலாம். இதே போன்ற உங்களோட டிராக்டர், ஹார்வெஸ்டர், பேலர், ரோட்டாவேட்டர், கலப்பைகள், பவர் டில்லர், வாட்டர் டேங்க், ட்ரெய்லர், கதிரடிக்கு மிந்திரம், லோடர் மற்றும் அனைத்து விதமான விவசாய உபகரணங்களும் நம்மளோட டிராக்டர்டெக் சேனல் மூலியமாக இருக்க சேனலோட எபோட் பேஜில் பார்த்தீங்கன்னா நம்மளோட தொடர்பு எண் வந்து கொடுத்துருக்கோம். நம்மளோட தொடர்பு எனக்கு தொடர்பு பண்ணி நேரடியாக நீங்கள் வந்து விற்பனை செய்து கொள்ளலாம். நம்மளோட டிராக்டர்டெக் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி நண்பர்களே.